நம்ம ஒரு அன்பாக்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ ட்ரைபேட் அன்பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து 1 month ஆச்சு. மீன்ஸ் கேமரா பிடிக்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி தான் இது பண்ணிட்டு இருந்தேன், வீடியோ எடுக்க முடியல. ஸோ இன்னைக்கு என் ஃப்ரெண்ட் வந்தான். ஸோ அதனால் வந்து இன்னைக்கு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அன்பாக்ஸை பார்த்துருவோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அன்பாக்ஸை பார்த்துடுவோம். இது ட்ரைபேட் பார்த்தீங்கன்னா ஒஸ்காவா சம்திங், ஐ திங்க் அதான் நினைக்கிறேன், தெரியல. ஸோ OS 550 லைட் வெயிட் ட்ரைபாட். ஓகே, இதில் வந்து என்ன போட்டிருக்குன்னா மேக்ஸிமம் ஹைட்டு 1365 மீட்டர், மீட்டர் கரெக்டாக எல்லாம் ஒன்று தான் நினைக்கிறேன். மினிமம் ஹைட்டா, மினிமம் ஹைட் 415 mm. ஓகே, ஃபோல்டட் ஹைட் 425 mm. அதுக்கப்புறம் மேக்ஸிமம் டியூப் டயாமீட்டர் 17.5 mm. நெட் வெயிட் 580 grams, ஐ திங்க் 6 கிலோ, ½ kg. மேக்ஸிமம் லோடட் 5 kg. நெட் வெயிட் 58 grams. ஓ, ½ kg, ஐ மீன் ட்ரைபேடோட வெயிட் ½ kg. அதுக்கப்புறம் வந்து மேக்ஸிமம் லோடர் வந்து 5 kg, 5 kg வைக்கலாம். ஸோ ஐ திங்க் ஸ்மார்ட் ஃபோன், ஆக்ஷன் கேமரா, ஐபாட், அப்போ கேமரா வைக்கலாம். ஓகே, சின்ன கேமரா வைக்கலாம், DSLR வைக்க முடியுமான்னு தெரியல, வச்சு பார்த்தா தான் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அன்பாக்ஸில் போயிடலாமா? ஓப்பன் பண்ணி ட்ரைபேடை பார்ப்போம். ஸோ பில்லு சேஃப்டி இருக்கு. ட்ரைபேட் வந்துடுச்சு. ஸோ பரவாயில்ல, பேகெல்லாம் கொடுத்துருக்காங்க டீசெண்டாக. பேக் இதெல்லாம் ட்ரைபேடு என்னென்ன இருக்குது இதில் பார்த்துருவோம். இது மொபைல், இது கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது மொபைல் வச்சுக்கிறது. அடிஷ்டபுள், கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இங்கே பாருங்கள், தெரியல, இங்கே வந்து ஒரு மாதிரி ப்ரெஸ் பண்ணி இப்படி இது பண்ணால் மொபைல் அது இதாகுது, கஷ்டப்பட தேவையில்ல. இங்கே இருக்கட்டும். நெக்ஸ்ட் நம்ம ட்ரைபேட் கவர் பிரிச்சாச்சு. இப்போ ட்ரைபேட் இங்கே பாருங்கள், காட்டணும் இல்லையா உங்களுக்கு, அது பேர் எனக்கு சரியாக படிக்க வரல. ஸோ அதுனா பிளா சம்திங், அது சைனா பேர், நமக்கு தெரியாது. ஐ திங்க் 55 inch சம்திங் நினைக்கிறேன். நல்லா ப்ரீமியமாக இருக்குது ஃபினிஷிங்கு. இந்த ட்ரைபேடை வாங்குறதுக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு 2 டைம் 3 டைம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணேன் அமேசானில் தான். ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக இது வேறு பிராண்ட் ஆர்டர் பண்ணேன். ஃபஸ்ட்டு நான் வேறு பிராண்ட் ஆர்டர் பண்ணேன், அது வந்து டேமேஜ் வந்துச்சுங்க, லைட்டாக டேமேஜ் வந்துச்சுங்க, டென்ட் இருந்துச்சு. திருப்பி நெக்ஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணும்போது இதில் வந்து இஷ்யூ இருந்துச்சு, டைட் பண்ண லூஸாகவே இருக்கும், அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி வேறு பிராண்டு மாற்றி ஆர்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு வேறு பிராண்ட் ஆர்டர் பண்ணுறா, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணான். இதுக்கப்புறம் இந்த ட்ரைபேடை வச்சு தான் நான் வந்து சேனலில் வீடியோ பண்ணுவேன். சரி வாங்க, ட்ரைபேடோட ஹைட்டு, லென்த்து, வித்து எல்லாமே பார்த்துடலாம் சிறப்பாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதோட ஹைட் பார்த்துடலாம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி 55 inch சம்திங், 50 inch சம்திங் நினைக்கிறேன், தெரியல, பார்ப்போம். இது ஒரு 3 ஸ்ட்ரிப்பு கொடுத்துருக்காங்க. இதை ரிமூவ் பண்ணிவிட்டு எவ்வளோ ஹைட் வந்து பார்த்துடுவோம். நல்லா அப்படியே ஸ்மூத்தாக இருக்குது, அப்படியே ப்ரீமியம் ஃபினிஷ் இருக்குது, நல்லா இருக்குது. மீன்ஸ் நான் வந்து இதை சஜஸ்ட் பண்ணுவேன் எல்லாருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பிகினர் யூடியூபர்ஸ்க்கு நான் சஜஸ்ட் பண்ணுவேன். நல்லா இருக்குது. இப்போ நமக்கு இன்னும் ஹைட் வேணும்னா கூட பண்ணிக்கலாம். ஸோ இங்கே தெரியுது இல்லையா, இதை வந்து லூஸ் பண்ணிடுங்க. லூஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக இருக்குங்க. இங்கே வந்து மீன்ஸ் இங்கே ஜாயிண்ட் ஆகிருக்க மாதிரி இருக்கும், இது ஃபோல்ட் ஆகாது. இது அப்படி தான் நினைக்கிறேன். எனக்கு வந்து இவ்வளோ லைட் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குது. பாருங்க,
என்ன பண்ணாலும் கரெக்டாக இருக்குது. தாங்க ஒரு கேமரா வைக்கலாம் இப்படி. அதுக்கப்புறம் இங்கே வந்து கரெக்டாக மிடில் சென்டர் ஆஃப் தி கிராவிட்டி சயின்ஸ் அந்த மிடில் இருக்குது கரெக்டாக. மீன்ஸ் பாயிண்ட் பார்க்குறது இப்படி இப்படி வச்ச கிராஸாக தெரியும். அந்த ஒரு நீடல் மாதிரி அஞ்சு உள்ள ஒரு பபுள்ஸ் மாதிரி ஒரு இது இருக்குது டாட்டு. அதுக்கப்புறம் கீழே இறக்கிடுவோம். கீழே இறக்கிடுவோம் காட்டுறேன். ஓகே கரெக்டாக இறங்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். டைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்களன்னா ஐ திங்க் இப்படி இருக்குது மூமெண்ட்டு, இப்படி இருக்குது. ஆனால் எப்படி சொல்கிறது, ஸ்மூத்னஸ் அவ்வளோ இல்லை. மீன்ஸ் இப்படி பண்ணுறோன்னா க்ளீனாக போகுது, ஆனால் ரொம்ப லூஸ் பண்ணால் தான் போகுது. சரியா? இப்போ நான் டைப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் இப்படி பண்ணேன்னா ஒரு மாதிரி அப்படியே கொஞ்சம் கெட்டியாக பிடிச்சி போகிற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து ட்ரைபேட் நல்லா இருக்குது. ஸோ நானும் இதுக்கப்புறம் இதை வச்சு தான் நான் சேனலில் வந்து போட போகிறேன். மீன்ஸ் என்னோடய சேனலில் இந்த ட்ரைபேட் தான் யூஸ் பண்ண போகிறேன் நான், கொஞ்சம் அப்கிரேட் ஆகிற வரைக்கும். அதுக்கப்புறம் இது ரிமூவ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்களன்னா, இங்கே ஒரு பின் இருக்குது. மீன்ஸ் பிடிச்சிக்கிற மாதிரி கிளாம்ப் இருக்குது. ஸோ வந்து நமக்கு வந்து அந்த மொபைல் ஹோல்டர் வச்சு டைப் பண்ணும்போது கொஞ்சம் இதுவாக இருக்கும். நமக்கு வந்து அட்ஜஸ்டபிள். மீன்ஸ் அடியில் வந்து சில ட்ரைபேட் பார்த்தீங்கன்னா ரவுண்டாக மட்டும் இருக்கும். இதில் ஒரு பின் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நம்ம டைப் பண்ணிக்கலாம், நமக்கு எந்த பொசிஷனில் வேணுமோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஈஸியாக இருக்குது. இது ஒரு இது லிவர் இழுத்து இது உட்காந்துக்கணுமா, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஹைட்டு ட்ரைபேட். ஸோ ஒரு ஒரு 1000 rupeesக்குள்ள பெஸ்ட் ட்ரைபேடுன்னு பார்த்தா திஸ் ட்ரைபேட் இஸ் பெஸ்ட் ஃபார் 1000 rupees. பிகினர் யூடியூபர்ஸ் எல்லாருமே வாங்கலாம், யூஸ் பண்ணலாம், அவங்கவுங்க சாய்ஸ். ஸோ நான் சொல்கிறேன்றதுக்காகலாம் இது பண்ணாதீங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்குது, ஃபினிஷிங் நல்லா இருக்குது, அவ்வளோதான். ஆனால் ரஃப் யூஸ் பண்ண முடியுமான்னு பார்த்தீங்கன்னா தெரியல, ரஃப் யூஸ் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லா ஸ்டிஃபாக இருக்குது. இங்கே பாருங்க, லோ பட்ஜெட்டில் ஐ திங்க் நான் வாங்கினது வந்து 800 சம்திங் வாங்கினேன்னு நினைக்கிறேன். சரியா தெரியல, பில்லு இருக்கும். நான் வந்து 800 தான் நினைக்கிறேன். பார்க்குறேன், பில்லை பார்க்குறேன். 1 month ஆச்சு இல்லையா, நானே மறந்துட்டுக்கிறேன். 838 rupees. 838 rupees நான் வாங்கினது. ஸோ 1000 rupeesக்குள்ள ஒரு நல்ல ட்ரைபேடாக இருக்கு. இதுதான். நான் இதோட பையிங் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்படியே என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலை. ரொம்ப டல் ஆகிடுச்சு. நான் வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன்.